தின நல்வாழ்த்துக்கள். அம்மா நீ ஒரு கவிதை, அம்மா என்பதே கவிதை, ஆம் ஆண்டவனால் எழுதப்பட்ட கவிதை. நம்மிடம் நேரில் நின்று பேசும் தெய்வத்தின் தெய்வம் அம்மா. இந்த உலகில் எதனுடனும் ஒப்பிட முடியாதவள் அம்மா. இந்த உலகத்தில் அனைத்தையும் விட சிறந்தவள் அம்மா. கருவில் இருந்து கல்லறை போகும் வரை கண்ணுக்குள் வைத்து காப்பவள் அம்மா. இந்த உலகில் உன் வளர்ச்சியை கண்டு பொறாமைப்படாத ஒரே ஜீவன் அம்மா. இந்த உலகில் எதை வேண்டுமானாலும் விட்டுக் கொடுப்பாள், ஆனால் எதற்காகவும் நம்மை விட்டுக் கொடுக்க மாட்டாள் அம்மா. அம்மா என்ற ஒரு வார்த்தை மட்டுமே மிக அன்பு நிறைந்தது. 1000 பேர் நம்முடன் இருந்தாலும் அம்மா ஒருவர் இல்லை எனில் நாம் பூஜ்யம். கொட்டி கிடக்கும் செங்கலாய் இருந்த நம்மை கோபுரமாய் மாற்றியவள் அம்மா. கோபுரமாய் நாம் உயர தன் சுகத்தை இழந்தவள் அம்மா. பசி மறந்து தூக்கம் இழந்து நம் உயர்வை மட்டுமே சிந்தித்து வாழ்பவள் அம்மா. தூக்கத்தில் உன்னை பற்றி நினைப்பவர் பலர் இருக்க, ஆனால் தூங்காமல் உன்னை பற்றி சிந்திப்பவள் அம்மா. எல்லா குற்றங்களையும் மன்னிக்கும் ஒரே நீதிமன்றம் அம்மாவின் இதயம். காவாலி பையன் ஆனாலும் கலெக்டர் பையன் ஆனாலும் ஒரே விதமான அன்பை செலுத்துபவள் அம்மா. தேடி தேடி அலைந்தாலும் கோடி கோடி கொடுத்தாலும் மீண்டும் அமர முடியாத ஒரே சிம்மாசனம் அம்மாவின் கருவறை. அம்மா அம்மா என்று உச்சரிக்கும் போது புது ஆற்றல் பிறக்கிறது. கல்லில் செதுக்கிய சிலையை விட கருவில் சுமந்த தாயே சிறந்தவள், உயர்ந்தவள். அளவுக்கோல் இல்லாத அன்பு, சுயநலமே இல்லாத இதயம், வெறுப்பை காட்டா முகம் நம் அம்மா. கருவில் நாம் உதிர்த்த அன்றே தன்னை மறந்தவள் அம்மா. எத்தனை முறை சண்டை போட்டாலும் தேடி வந்து பேசும் தெய்வம் அம்மா. நாம் ரசித்த அனைத்து மலர்களையும் விட மென்மையானவள், அழகானவள் அம்மா. குத்தி கிழக்கும் முள் இல்லாதவள் அம்மா. அடிமுடி தேடினாலும் அகராதியை புரட்டினாலும் முழுமையான அர்த்தம் புரியாத ஒரு சித்திரம் அம்மா. குழந்தைகளின் அழுகையில் அர்த்தம் புரிந்த அகராதி புத்தகம் அம்மா. 3 எழுத்து கவிதை சொல் என்றால் முதலில் சொல்வேன் அம்மா என்று. நாம் தேடிகளையும் சொர்க்கம் அம்மாவின் மடி. இந்த உலகில் உயிர்களை படிக்கும் தெய்வம் அம்மா. மறுபிறவி ஒன்று இருந்தால் செருப்பாக பிறக்க வேண்டும். என் அம்மாவின் காலில் மிதிப்பட அல்ல, என்னை சுமந்தவளை சுமக்க. வார்த்தை இல்லாமல் பேசினேன், கண்ணே இல்லாமல் ரசித்தேன், காற்றே இல்லாமல் சுவாசித்தேன், கவலை இல்லாமல் வாழ்ந்தேன் அம்மாவின் கருவறையில். தூக்கம் கழித்து தூக்கி கொடுத்தவள், உன் மடியில் தூக்கியபடியே உயிர் பிரிய வேண்டும். உயிரோடு இருக்கும் பொழுது சொர்க்கம் கண்டவன் நானாக இருக்க வேண்டும் அம்மா. உன் பிரசவத்தின் வழி நான் அறிவேன் அம்மா. ஆகையால் தான் நான் பிறக்கையில் உன்னோடு சேர்ந்து நானும் அழுதேன் அம்மா. உன் கருவறை கண்ட பின் தான் ஒரு முடிவு செய்தேன். நரகம் மட்டும் இருட்டல்ல, சொர்க்கமும் இருட்டுதான் என்று. வாழ்க்கையாய் இல்லாமல் வாழ்க்கையாய் வாழ்ந்து காப்பேன் அம்மா. விலாசம் தந்த உன்னை என் சுவாசம் உள்ளவரை காப்பேன் அம்மா. மீண்டும் ஒரு முறை அனைவருக்கும் இனிய அன்னையர் தின நல்வாழ்த்துக்களை கூறி மகிழ்ச்சியுடன் விடைபெறுகிறேன். இந்த புவனேஷ் கிருஷ்ணன்.